Hi all, welcome to my channel. இந்த பாட்டில் இருக்க செடி பார்த்தீங்கன்னா அது பேர் வந்து ரெயின் லில்லி. இப்போ 2 நாளாகவே மழை பெஞ்சிட்ருக்கு. இதனோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா டப்புன்னு மழை பெஞ்சால் உடனே முக்கு வைக்கும். இந்த புல் மாதிரி தான் இருக்கும் இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா புல்லை விட கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தி இருக்கும். இந்த அளவுக்கு திக்கு இருக்கும். இது வந்து எப்படி என்ன நடக்குதுன்னே தெரியாது. இது ஆக்சுவலாக அப்படியே மழை பெய்கிற அன்றைக்கி டப்புன்னு முக்கு வச்சிரும். நெக்ஸ்ட் டே பூ பூத்துரும். நான் நாளைக்கு உங்களுக்கு வந்து ஃப்ளவர் விரியும் போது உங்களுக்கு நாளைக்கு காமிக்கிறேன். பூ பூக்கும்போது காமிக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து எல்லோ கலர் ரெயின் லில்லி. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மேஜிக் மாதிரி இருக்கும். மழை தூர்னா உடனே இந்த பாட்டை நாங்கள் பார்ப்போம். உடனே முக்கு வச்சுருக்கோம். இப்போ இதில் பாருங்கள் இடையில புல்லெல்லாம் நிறைய வச்சுருக்கு. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். பூத்தோம் அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும் எல்லோ கலரில். அப்படியே ஒரு 7 இயர்ஸாக இருக்குது என்கிட்ட. பாப்பா 9th படிக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தா நான் சீடு வாங்கிட்டு வந்தேன். அது அப்படியே போட்டு விட்டது அப்படியே இருக்குது. இப்போ பாருங்கள் இந்த முக்கெலாம் வந்து மலர்ற ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் ஒரு 1 ஹவரில் வளர்ந்துடும். இந்த முக்கெல்லாம் வந்து ஒரு 2 days ஆகும். உள்ளுக்குழுக்க இருக்கிறதெல்லாம் நல்லா மேலே எழும்பி இருக்கிற முக்கெல்லாம் இன்னொரு 1 ஹவரில் வளர்ந்துடும். பாருங்கள் ரெயின் லில்லி வந்து சூப்பராக மலர்ந்துருச்சு. உடனே மலர்ந்து அடுத்த செகண்ட் தேனிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக தேன் எடுக்கிறதுக்கு. அங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த க்ரீன் ஸ்டெம்மில் அப்படியே எல்லோ இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அந்த உள்ள மூக்கெல்லாம் ஒரு 2-3 daysக்கு வளர்ந்துகிட்டே இருக்கும். மழை தூரில் ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் அந்த பூ வந்து பூக்க ஆரம்பிக்கும். இந்த பூ பூத்து 1 or 2 days ஆன பிறகு இதுலேருந்து காய் வந்துடும். இந்த மாதிரி இது வந்து பழசு ஒரு 1 week முன்னாடி பூத்த பூ. இதில் காய் வந்துடும். இதுக்குள்ளே தான் என்னோடய விதைகள் இருக்கும். கருப்பு கலரில் இருக்கும். நான் அப்படியே 1 or 2 seeds தான் போட்டேன். 1 or 2 stem தான் இருந்தது. இந்த மாதிரி அதில் பூத்து இதிலே விடுற விதை மூலம் திரும்ப அழகாக வர ஆரம்பிக்கும்.